எல்லாருமா சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிதானே என் பையன் தலையில கட்டினீங்க. அவன் நல்லவனா இருக்கிறதுனால தானே நீங்க இழிச்சவாயின்னு நினைச்சு மிளகா அரைச்சிங்க. இப்போ சீருதான் பிரச்சனையா? என் பிள்ளைக்கு எப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சிருப்பேன். அந்த நினைப்புக்கு குடும்பமா சேர்ந்து கொள்ளி வச்சிட்டீங்களே. அதுக்கு நீ எந்த சீரை கொடுக்க முடியும் சொல்லு. இது பாருங்க, உங்க பையனை பிடிவாதமா இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது நான். நிவனும் எனக்கு நம்பிக்கை கொடுக்காம நான் ஒன்னும் மனசுல ஆசைய வளர்த்துக்கல. நான் 1000 வாட்டி உங்ககிட்ட சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நீங்க வேணும்னே இப்படி பேசுறது நல்லாவே இல்ல சொல்லிட்டேன். முக்கியமா இந்த விஷயத்துல எங்க அம்மாவையும் எங்க வீட்டு ஆளுங்களையும் நீங்க தப்பா பேசுறதை என்னால அனுமதிக்கவே முடியாது. நிறுத்திடி. இப்ப யாரு உன்கிட்ட அனுமதி கேட்டா? உன் அம்மா நல்லவளா இருந்தா இத்தனை நாள் வராம ஏன் இப்ப வந்தா? அதான் சொன்னாங்கல்ல, எனக்கு எதுவுமே செய்யல, வெறும் கையோட அனுப்பி வச்சிட்டோமேன்னு யோசிச்சு உங்களை வந்து பார்க்க கஷ்டமா இருந்துச்சுன்னு. திரும்ப திரும்ப இதையே கேட்டா என்ன அர்த்தம்? இப்ப வந்து இந்த விளக்கம் சொல்ல தெரியுதுல்ல, அத ஏன் அப்ப பண்ணல? இப்ப நம்ம மக நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டா. இனிமே போனா நல்லா சமாளிச்சிடலான்னு ஆழம் பார்த்துட்டு வரா போல. அவங்க அப்படிதாமா, நீ வாமா. ஏய் இல்லடி, நான் கிளம்புறேன். இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. அவங்க கிடக்குறாங்கம்மா, நான் சொல்றேன்ல, நீ வா. ஏய் விடுடி, நீ வாமா. ஏய் சொன்னா கேளுடி. அப்படிதாமா பேசுவாங்க. பண்ற அதெல்லாம் கேட்க வேண்டாம்பா. ஏய் வாமா. எப்படி இந்த பொம்பளை கிட்ட இருக்க நீ? இதெல்லாம் தேவையாடி உனக்கு? நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்த. உங்க அப்பா உன் மேல எவ்வளவு கனவு வச்சிருந்தாரு. இப்படி எல்லாத்தையும் நொறுக்கிட்டு பொசுக்குன்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே. இந்த அம்மா கிட்ட இருந்து உன்னால ஈடேறி வர முடியுமா? படிப்பையும் தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே. மாமா அம்மா, இந்த அம்மா தாமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நிவன் என்ன பாசமா பாத்துக்கிறாருமா. மா, நான் அவரை நம்பிதாமா இருக்கேன். அவர் என்ன கைவிடலமா. நீயே சொல்லு, நீ வந்ததும் நிவன் உன்கிட்ட நல்லா தானே பேசினாரு. மா, நீ அதை மட்டும் பாருமா, பிளீஸ் மா.